பாகிஸ்தானில் பயணிகள் ரயிலை சிறைப்பிடித்து சுமார் 200 பேரை பணைய கைதிகளாக பிரிவினைவாத குழு பிடித்து வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் கொட்டா பகுதியிலிருந்து பெஷாவருக்கு சுமார் 400 பயணிகளுடன் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று கொண்டிருந்தது. அப்போது ரயில் பாதையை வெடிவைத்து தகர்த்த பலூச் லிபரேஷன் ஆர்மி எனும் பிரிவினைவாத குழு பயணிகள் ரயிலை சுற்றி வளைத்தது. பிரிவினைவாதிகளின் தாக்குதலில் ரயில் ஓட்டுநர் உட்பட குறைந்தது 10 பேர் கொல்லப்பட்டதாகவும் 216 பேர் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிறையில் உள்ள தங்கள் அமைப்பைச் சேர்ந்த மூத்த உறுப்பினர்களை விடுவித்தால் மட்டுமே பயணிகள் உயிரோடு திரும்புவார்கள் என பிரிவினைவாத குழு நிபந்தனை விதித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுவரை 150க்கும் மேற்பட்ட பயணிகளை பத்திரமாக மீட்டதாக கூறும் அதிகாரிகள் துப்பாக்கிச் சூட்டில் பிரிவினைவாத குழுவைச் சேர்ந்த 27 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். ரயிலில் வெடி சத்தம் கேட்டதும் பயணிகள் அலறி அடித்து இருக்கைக்கு அடியில் ஒளிந்து கொள்ள முயன்றதாக தப்பி வந்தவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர். ரயிலில் இருந்து தப்பித்து சுமார் 4 மணி நேரம் நடந்தே சென்று பயணிகள் உயிர் பிழைத்ததாகவும் தெரிய வந்துள்ளது. கண்முன்னே தங்களுடன் பயணித்தவர்களையும் காவலர்களையும் பிரிவினைவாத குழுவினர் சுட்டுக் கொன்றதாகவும் தப்பி வந்தவர்கள் அதிர்ச்சியுடன் விவரித்துள்ளனர். பணைய கைதிகளுடன் தற்கொலை படையினரும் இருப்பதால் மீட்பு நடவடிக்கை சவாலாக மாறியிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.